ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அரௌண்ட் தி குளோப் தமிழ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மினி மசாஜ் ஸ்டிக். ஸோ இந்த சைஸ் தான் இருக்கும் இது. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு உள்ளங்கை அளவு இருக்கக்கூடிய ஒரு மசாஜ் பண்ணக்கூடிய மிஷின் இது. ஸோ இதுதான் நம்ம இன்றைக்கி அன்பாக்சிங் பார்க்க போகிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த இதுதான். இதோட பார்த்தீங்கன்னா ஒரு டிவைஸ் சார்ஜிங் கேபிள் ஒன்று இருக்கும். அண்ட் இது அட்டாச் பண்ணக்கூடிய ஒரு பேட் மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா இவ்வளோதான் மிஷின் இது. ஸோ இந்த மிஷின் பேட்ரினால ஒர்க் ஆகுது. சார்ஜ் போட்டுக்கணும். ஸோ 1 ஹவர் சார்ஜுக்கு கிட்டத்தட்ட ஒரு 15 மினிட்ஸ் கிட்ட ஒர்க் ஆகும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மோட்ஸ் இருக்குது அண்ட் லெவல்ஸ் ப்ளஸ் ஆர் மைனஸ் இருக்குது. ஸோ என்னென்ன மோட் இருக்குதுன்னு சொல்லிட்டு இங்கே மேலே கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா பீட், மசாஜ், ஆக்டிவேஷன், ட்ரெயின், நீட், ஷேப்பிங், எக்ஸ்ட்ரூஷன், ஸ்லாப் அப்படின்னு சொல்லிட்டு சில மோட்ஸ்லாம் இருக்குது இதில். இதோட டைமிங் பார்த்தீங்கன்னா 15 மினிட்ஸ் தான் நிற்கும் அது. ஸோ ஆட்டோமேட்டிக்காக 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் இது ஆஃப் ஆகிற மாதிரி தான் செட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஸ்மால் சைஸில் இருக்கிறதுனால எங்கே வேணாலும் நம்ம எடுத்துகிட்டு போகலாம் மசாஜ் பண்ணிக்கிறதுக்கு. ஸோ கைக்கு கடக்கமாகவும் இருக்கும். இது ஈஸியாகவும் ட்ராவல் பண்ணும்போது நீங்கள் எடுத்துக்கலாம், இடம் கிடைக்காது. ஸோ நிறைய பேருக்கு ட்ராவல் பண்ணும்போது கால் வலிக்கும், முட்டி வலிக்கும், இடுப்பு வலி இந்த மாதிரிலாம் வரும். ஸோ இது மூலிமா நம்ம அது கொஞ்சம் ரிலீஃப் பண்ணிக்கலாம் இதை. ஸோ இதை பின்னாடி சைடு திருப்பணும் அப்படின்னா இந்த இதில் தான் இந்த பேட் மாதிரி ரைட் சைடில் இருக்கிறத இதில் அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா சார்ஜிங்க்கு போர்ட் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு தனியாக சார்ஜிங் கேபிளும் கொடுத்துருக்காங்க. ஸோ இது 1 ஹவருக்கு 15 மினிட்ஸ்ன்றது மட்டும் கொஞ்சம் இதுவாக இருக்குது. பவர் கன்சம்ஷன் மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், கரண்ட்டு மட்டும். ஸோ மிச்சப்படி இது ஓகே தான். ஏன்னா ஒரு பாக்கெட் ஃப்ரெண்ட்லியாக ஒரு ட்ராவல் அப்போ டக்குன்னு ஒரு ரிலீஃப் கிடைக்கணும் உங்களுக்கு ஒரு மசாஜுக்கு அப்படின்னும் போது இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இது. ஸோ இது பார்த்தீங்கன்னா சைடில் இருக்கிற பேட் இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ அட்டாச் பண்ணதுக்கப்புறம் இது இப்படி தான் இருக்கும் இதில். ஸோ 2 சைட்லேயும் நமக்கு ஒரு சார்ட் ஆஃப் கம் மாதிரி இருக்கும் அதில், நம்ம கையில் ஓட்டுறதுக்கு வசதியாக. ஸோ அது மேலே பார்த்தீங்கன்னா ஒரு லேயர் ஆஃப் கவர் இருக்கும். இப்போ நான் அதை எடுத்துட்டேன். ஸோ இதை கையில் நம்ம ஒட்டிட்டு இது நம்ம ஆன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இப்படி தான் ஒரு வாட்ச் ஒட்டிக்கிற மாதிரி, கையில் வாட்ச் கட்டிக்கிற மாதிரி தான் இதில் ஒட்டியிருக்கும் இதில். ஸோ இப்படி தான் இருக்கும் இது கையில் ஒட்டினதுக்கப்புறம். ஸோ பார்த்தீங்கன்னா கை கடக்கமாக சின்ன சைஸாக இருக்கும். ஸோ இப்போது கையில் ஒட்டியிருக்குது. ஸோ உங்களுக்கு எந்த இடத்துல கையில், முதுகில் எந்த இடத்துல உங்களுக்கு மசாஜ் பண்ணணுமோ அந்த இடத்துல நீங்கள் ஒட்டிக்கலாம். ஸோ இப்போ இது பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஆன், எம் மோட் செட் பண்ணுறதுக்கு, ஸோ மைனஸ் லெவலை மசாஜ்க்கான லெவல் அதிகப்படுத்தணுமா இல்லை கம்மி பண்ணணுமான்றதுக்கு. மைனஸ் கம்மி கொடுத்தீங்கன்னா மைனஸ் ஆகிடும். அண்டு ஷட் டவுன் பண்ணுறதுக்கும் மைனஸ். ஸோ இப்போ நம்ம ஆன் பண்ணி பார்க்கலாம் அதை. ஸோ ஆன் பண்ணதும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லைட் எரியும் இதில். ஸோ மோட் செலக்ட் பண்ணிட்டு நமக்கு மசாஜ் வேணும். மசாஜ் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் மசாஜ் வேணும் வச்சுக்கிறேன். ஸோ இது பார்த்திங்கன்னா மோர் மசாஜில் 10ல் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். 12, 13 அந்த மாதிரி எது வேணுமோ சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ கிட்டத்தட்ட இது பார்த்திங்கன்னா இப்படி தான். ஸோ ஒரு வைப்ரேஷன் ஆகிற மாதிரி கை பார்த்தீங்கன்னா தெரியுது பாருங்கள் இந்த இடத்துல. ஸோ இந்த மாதிரி தான் வைப்ரேஷன் ஆகிற மாதிரி தான் உங்களுக்கு இது மசாஜ் பண்ணுவோம் அது. ஸோ வேறு மோட் வேணுன்னா நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படி. ஸோ இது வேண்டாம் போதும் எனக்கு அப்படின்னா ஸோ இது கொடுத்தீங்கன்னா ஆஃப் ஆகிடும், ஹோல்ட் பண்ணிங்க அப்படின்னா. ஸோ இந்த டிவைஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 290 ஸ்டார்ட் ஆகுது. அரௌண்ட் 500 வரைக்கும் போகுது. ஸோ ஒரு செல்லர் ஒரு ரேட்டு விற்கிறாங்க. ஸோ இந்த இது நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இந்த மிஷின் எப்படி இருக்குது என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ தட்ஸ் ஆல் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.